அரிசி மாவு இல்லாட்டி குதிரைவாலி மாவு 1 கப் எடுத்துக்கோங்க. இந்த மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா, அரிசியை ஒரு 12 மணி நேரம் நீங்கள் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வெயிலில் நல்லா காய வச்சு வெளியில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு மாவு. உளுந்து மாவு நீங்கள் உளுந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து பொட்டுக்கடலை மாவு. உளுத்த மாவு எல்லாமே உங்களுக்கு ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அடுத்து காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. முறுக்கு நல்லா சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக வெண்ணெய் போட்டுக்கோங்க. வார்ம் வாட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவு கெட்டியாகிற வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம முறுக்கு அச்சு எடுத்து அதை உள்ளே நீங்கள் நல்லா ஆயில் தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இடையில ஸ்ட்ரக் ஆகாமல் கரெக்டாக வரும். அதனால் எல்லா இடத்துலையும் நல்லா ஆயில் தேய்ச்சிக்கோங்க. இதுக்குள்ளே போட்டுக்கோங்க.